மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி கொலை வழக்கு நடந்துட்டுருக்கு, விசாரணை போயின்ட்டுருக்கு. ஒரு பிள்ளை திருவள்ளூரில் இறந்து போச்சு. ஸ்ரீமதி இறந்தது கள்ளக்குறிச்சியில். அது ஒரு திருவள்ளூரில் ஒரு பொண்ணு இதே மாதிரி சூசைட் பண்ணி இறந்துச்சுன்னு அந்த ஸ்கூலோடைய மேனேஜ்மெண்ட்டும் ஒரு பொய் தான் சொல்லியிருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த பிள்ளைக்கு ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருக்காங்க பேரண்ட்ஸை. அங்கே இப்போ போலீஸ்காரங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, உங்கள் பொண்ணு சூசைட் பண்ணி செத்து போச்சு. அப்போ இந்த ஸ்கூல்காரங்க ஏன் பொய் சொல்கிறாங்கன்னு எனக்கு சரியாகவே புரியலை. கூப்பிட்டு வச்சு போலீஸையும் வர சொல்லி டேரெக்டாக என்ன நடந்ததோ அதுதான் உண்மையாகவே சொல்லிடலாம். நீங்கள் ஒரு பொய் சொல்லி அவங்க காலில் சொல்லி இன்னொரு போலீஸ்காரங்க அவங்க ஒரு மாதிரி சொல்லி இதுவே நீங்கள் ஒரு சண்டையை இழுத்து விடுற மாதிரி தான் தெரியுது. கடலூரில் ஒரு பிள்ளை ஏதோ தனிப்பட்ட அவங்க அப்பா அம்மா திட்டினாங்கன்றது சொல்லிவிட்டு அங்கே ஒரு பிள்ளை சூசைட் பண்ணிக்கிடுச்சு. அப்போ இந்த சூசைட் பண்ணிக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம அப்பா அம்மாவை பார்த்தா கொஞ்சம், நம்ம அப்பா அம்மா இவ்வளோ நாளாக நம்மளை வளர்த்தாங்களே, நம்மளை இவ்வளோ தூரம் ஆளாக்கி விட்டாங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம்? அந்த மாதிரிலாம் இந்த 12 வயசு 12வது படிக்கிற பிள்ளைங்க யோசிக்காதான். படிக்கிற பிள்ளைங்க தானே நீங்கள், அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? யோசிங்க, இனிமேலாவது யோசிங்க. ஒரு நல்ல யோசிச்சு, ஒரு தற்கொலை என்பது ஒரு தீர்வு கிடையாது. எதுவுமே நம்மளால் முடியும். என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம சால்வ் பண்ண முடியும். யாரும் டார்ச்சர் பண்ணுறாங்க, உங்களை யாரும் ஏதாச்சும் தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பேரண்ட்ஸை சொல்லலாம், அப்பா அம்மாட்ட சொல்லலாம், இல்லை பிரின்ஸிபால்கிட்ட சொல்லலாம், இல்லை போலீஸ்க்கே டைரெக்டாக நம்பர் இருக்குது, உங்கள்கிட்ட ஃபோன் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் உயிர் விடுறது பெரிய தவறு என்று தான் நான் சொல்லுவேன். இனிமேல் அது தற்கொலையாக இருந்தாலும் கொலையாக இருந்தாலும் அது கண்டுபிடிக்கப்படும், எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிக்கப்படும். ஆனால் நீங்கள் உயிர் விடுறது பெரிய தவறு, மகா தவறு. நீங்கள் தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி உயிர் விடாதீங்க. உங்களுடைய பெற்று வளர்த்ததுக்குனுடைய அருமை என்னன்னு உங்களை அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். நீங்கள் ஈஸியாக ஒரு உயிரை நீங்கள் மாய்த்து கொள்கிறீங்க. உங்களை சின்ன வயசுலேருந்து அவங்க வளர்த்து ஆளாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, உங்களை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துலையும் ஷேர் பண்ணுங்கள், அப்பா அம்மாகிட்ட ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், 4 பேருக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, இந்த ஹெல்ப் பண்ண எவ்வளோ மக்கள் இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சூசைட் பண்ணுறது ஒரு தீர்வே ஆகாது. தயவுசெய்து மாணவ மாணவிகள் யாரும் சூசைட் பண்ணாதீங்க. ஹாஸ்டலில் படிக்கிறவங்க எல்லாம் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்து படிக்கிறவங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை உங்கள் வீட்டில் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். சொன்னால் தான் அதனுடைய தீர்வு நம்ம பார்க்க முடியும். உள்ளூரில் ஒரு பொண்ணு இறந்து போச்சு, அது ஸ்கூலில் இறந்து போச்சு. அது என்ன டாபிக்னு போலீஸ் சண்டை போயின்ட்டுருக்கு. ஆனால் அவங்க குடும்பத்தை நினைக்கல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக தான் இருக்காங்க. அவங்க பொண்ணு இவ்வளோ முதல் நாள் ஃபோனில் பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. என்ன பேசுனாங்க, ஏது பேசுனாங்கன்னு நம்மளுக்கு என்ன தெரியும்? நல்லா தான் பேசிச்சப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த பிள்ளை இறந்தது அவ்வளோ துயரமான சம்பவம். அவங்க அப்பா கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு தான் நினைக்கிறேன். அது ஏன்னா அவர் நம்ம ஒரு பிள்ளை செத்து போச்சுன்றது கூட அவருக்கு அந்த மனநிலையில் கான்செப்டில் வரல. அந்தளவுக்கு அவர் உட்காந்து பார்த்துட்டுருக்காரு. என்னமோ நடக்குது அப்படின்னு மட்டும் அவருக்கு தெரியுது. ஆனால் என்ன நடக்குது, என்ன ஆச்சுன்னு அவருக்கு சரியாக புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது. அந்த வீடியோ நான் பார்க்கல. உண்மையிலே என் கண்ணீர் வந்தது என்றது உண்மை. ஏன்னா ஒரு தான் தெரியும் அதனுடைய வழிகள். அந்த மாதிரி அவர் உட்காந்துருக்கையில் அவங்க பணத்தை கொண்டு வரையிலே இது பண்ணியில் அவர் உட்காந்து பார்த்துட்டுருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியுது என்னமோ இது நடக்குது, அப்படி ஏதோ சம்திங் கூட்டம்லாம் இருக்காங்கன்னு தெரியுது. ஆனால் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். அப்படியே கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம், அவங்க அவ்வளோ வசதியும் கிடையாது. அப்படி படிக்கும் பிள்ளைகள்லாம் கொஞ்சம் யோசிங்க. நம்ம அப்பா அம்மா நம்மளுக்காக இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அதுக்கு நம்ம என்ன கைமாறு பண்ண போகிறோம், என்ன கைமாறு செய்யணும், நம்ம படித்து அவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு யோசித்து படிங்க. நன்றி, வணக்கம்.